அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட புழுதி புயலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னடா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மிக பயங்கரமான சூறாவளி புயல் வீசியது. இந்த புயலில் அதிகமான வீடுகள் சேதமடைந்ததை பார்த்தோம். என்னோட ப்ரீவியஸ் வீடியோலும் போட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கி அதே ஒரு வாரம் கழிச்சு அதே நாளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புழுதி புயல் கிளம்பியிருக்கு. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை, கிட்டத்தட்ட 5 மாகாணங்கள் ஏற்பட்டிருக்கு. புழுதி புயலோடு சேர்ந்து மற்ற புயலும் சேர்ந்து அடித்ததுனால அங்கே இருக்கிற மக்கள் 1 லட்சம் மேலே உள்ள மக்கள் பிஸ்னஸ் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இன்ன வரைக்கும் அதில் 5 பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 2 வாரமாக அமெரிக்காவில் வீசப்பட்ட புயல் மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே அதிசயமாக பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புழுதி புயல் அமெரிக்க வரலாற்றில் ரொம்ப ரேர் மட்டும் இல்லாமல் இப்படி 100 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியது எப்பயுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது அங்கே மட்டுமா ஏற்படுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் நம்மளுக்குமே ஏற்பட்டிருக்கு. இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை வியாழக்கிழமை உருவாதுன்னு சொன்னாங்க. உருவாச்சு. ஆக்சுவலாக என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை இந்த டிசம்பர் காலத்தில் தமிழகத்தை நோக்கி தான் வரும். அப்படி தமிழகத்தை நோக்கி வரும்போது கன்னியாகுமரி சைடு தான் ஆக்சுவலாக கிராஸ் ஆகிருக்கணும். ஃபஸ்ட்டு இலங்கையில் மழைப்பொழிவு ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்திருக்கணும். அப்படியே இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும் இல்லை ஞாயிறு திங்கள் அப்படி ஒவ்வொரு நாளாக கிராஸ் ஆகும்போது நம்ம கிட்ட வராமல் அப்படியே விலகி போகுது. இது ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு. பர்டிகுலராக டிசம்பர் மாதத்தில் மிஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மேலே ஏற்கனவே வந்துச்சுல்ல ஒடிசா அந்த பக்கம் போய் கிராஸ் ஆச்சுல்ல, அந்த மாதிரியாவது கிராஸ் ஆகிருக்கணும். எதுவுமே இல்லாமல் அப்படியே ரிட்டர்ன் பேக் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கம்போடியா இங்கே போயிட்டு கிராஸ் ஆகுதுங்க. இது ரொம்ப ஒரு ரேரஸ்ட் நிகழ்வாக பார்க்கப்படுது. வர புயல் அப்படியே ரிட்டர்ன் பேக் இருக்குது. ஸோ இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா இப்போ பிலிப்பைன்ஸ்லேயும் அதே சமயத்தில் ஜப்பான்லேயும் ஒரு புயல் கடுமையான புயல் ஒன்று தாக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மேப் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் ரொம்ப கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றின வீடியோ பதிவும் வீடியோ காட்சிகள் நாளைக்கு போகிற ரொம்ப கொடூரமான காட்சிகளாக இருக்குது. அதே மாதிரி ஜப்பான்லேயுமே ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை பற்றின தாக்கத்தை எல்லாமே நாளைக்கு பார்த்தலாம். இன்றைக்கி நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வாரம் என்னோடய வீடியோ பதிவு போட்டதில் அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு புயலோட தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவு நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. நிறைய பேர் தன்னுடைய கமெண்ட்டுமே தெரிவிச்சிருந்தீங்க. அதில் பர்டிகுலராக கென்டக்கி மேஃபீல்டு அதை சார்ந்து இன்னும் ஒரு 4 மாகாணங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவசர நிலை பிரகடனப்படுத்தினாங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஜோ பைடன் அவர்கள் அந்த ஏரியாவை போய் விசிட் பண்ணியிருக்காங்க. விசிட் பண்ணி அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரண உதவிகள் மற்றும் நிவாரணம் எல்லாத்தையுமே தொடங்கியிருக்காங்க. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருந்தேன். கென்டக்கியில் இருக்கிற மேஃபீல்டு இருக்குல்ல, அங்கே அந்த கேண்டில் ஃபேக்ட்ரி தாங்க. அந்த கேண்டில் ஃபேக்ட்ரியில் தான் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அந்த உயிரிழப்புகள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் மீண்டாலும் கை கால்கள் இழந்தவங்க நிறைய பேர் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. எல்லா காட்சிகளும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ காட்சி எல்லாமே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு தரைமட்டமாக்கப்பட்ட காட்சிகள் தான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியது. இது கரெக்டாக ஒரு வாரம் போன வியாழக்கிழமை ஏற்படுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை அப்படியே கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி புழுதி புயலாக வந்திருக்கு. புழுதி புயல் ஒரு இடத்துல 2 இடத்துல வரல, கிட்டத்தட்ட 14 15 இடத்துக்கு மேற்பட்ட இடத்துல வந்திருக்கு. இதனால் மக்கள் மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. சிரமம்ன்றதை விட நார்மலாக புழுதி புயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவைத்து, சவுதி அரேபியா, பாலைவன ஏரியாக்கள் தான் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவில் கேள்விப்படுறது ரொம்ப ரேரஸ்ட்டு. ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைந்த காற்றழுத்தமும் பருவம் இல்லாத வெப்பமும் தான் காரணம் சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப கடுமையான ஸ்னோ எல்லாம் பெய்ஞ்சு ரொம்ப அடர்த்தியான ஸ்னோ இருந்தது. ஆமாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பருவநிலை குறைஞ்சி திடீர்னு வெப்பம் அடிச்சு இதெல்லாம் மிங்கிள்டாக வரதுனால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல நெப்ராஸ்கா அப்படின்ற பகுதியில் ஏற்பட்டிருக்கு. நெப்ராஸ்கா பகுதியில் புழுதி புயலெல்லாம் வரல, நார்மல் புயலாக வந்திருக்கு. 100 கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சிருக்கு. இந்த வீடியோ காட்சிகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணும்போது புழுதி புயலுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோ காட்சினே தாங்க. ஆரம்பத்தில் ஏற்பட்ட எந்த அளவுக்கு புயல் அடிக்குது பாருங்கள், புயலோடு சேர்ந்து மழையும் சேர்ந்து பொழிவு ஏற்படுத்தியிருக்கு. இந்த இடத்துல பெரிய அளவுக்கு தாக்கம் இல்லைனாலும் இதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. இந்த புயலானது அப்படியே கொஞ்சம் அதிகமாகிட்டு அடுத்து இந்த 2வது வீடியோ காட்சிகள் பார்த்தீங்கன்னா அடர்த்தியான ஒரு மலை அப்படியே அந்த நெப்ராஸ்காவை நோக்கி வரதை பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க. நெப்ராஸ்கா நோக்கி வரும்போது மிக அடர்த்தியான ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு இல்லையா? இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வருதுங்க. இந்த புயல் அப்படி என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேருந்து போகும்போது இந்த மழையினுடைய தாக்கம் குறைந்து அப்படியே டஸ்ட்டு புயலாக மாறுது. டஸ்ட்டு புயலாக மாறதுக்கு முன்னாடியே இந்த நெப்ராஸ்கா பகுதியில் என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பாலங்கட்டி மழை பெரிய பெரிய சைஸில் அளவுக்குள்ளே பொழிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெப்ராஸ்கா அடுத்து பார்த்தீங்கன்னா கொலராடோ பகுதியில் ரொம்ப அதிகமான இன்னும் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெருப்பு கூட ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெருப்பு ஏற்பட்ட வீடியோ பதிவுகளும் நிறையா இருக்குது. அது இல்லாமல் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மக்களை வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தி வெளியேற்றிருக்காங்க. வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பகுதிகள் எல்லாமே வந்து புழுதி புயலால் மிக அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்பாராத விதமாக திடீர்னு காலையில் நல்லா இருந்தது கிளைமேட்டு, அப்படியே கொஞ்சம் மாலை நேரம் கடக்க இந்த புழுதி புயல் வந்து அதிகமாக தாக்கப்பட்டிருக்கு. இதனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ காட்சிகளை பாருங்கள், ட்ரக்கே வந்து அப்படியே சாய்ச்சி டோட்டலாக அப்படியே உருட்டிட்டு போதுன்னா பார்த்துங்க. ஒரு ட்ரக்கே மிகப்பெரிய வெயிட் இருக்கிற ட்ரக்கே உருட்டிட்டு போச்சுன்னா மற்ற உயிர்களாக இருக்கட்டும், மற்ற மனித உயிர்களாக இருக்கட்டும், மற்ற கார்களாக இருக்கட்டும், இது எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்றத பாருங்கள். கொலராடோவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கெனசாஸ் பகுதியில் தான் வந்து ஜீரோ விசிபிலிட்டியே ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு நெப்ராஸ்கா, கொலராடோ, அடுத்து பார்த்தீங்கன்னா கெனசாஸ். இந்த கெனசாஸ் பகுதியில் தான் ஜீரோ விசிபிலிட்டி. இங்கே தான் மிக அடர்த்தியான மிகப்பெரிய ஒரு புழுதி புயல் மணலோடு சேர்ந்து அடிச்சிருக்கு. மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து அவங்க அங்கேருந்து மீள்றதுக்குள்ளே இன்னொரு பகுதி, அதாவது நியூ மெக்சிகோ கூட இன்னும் அதிகமாக தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாக்கல் வந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 மக்கள் இறந்துருக்காங்க. பட் ஸ்டில்லும் வந்து தேடிட்டு இருக்காங்க. இதுவும் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டிருக்கு. மரங்கள் மட்டும் இல்லாமல் மேற்கூரைகள் நிறைய காணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நேஷனல் வெதர் சர்வீசஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 13 டெர்னாடோஸ் வந்து உருவாகிருக்கு. இந்த டெர்னாடோஸ் எல்லாமே வந்து அங்கங்கே எல்லா பகுதியுமே வந்து டோட்டலாக கவர் பண்ணியிருக்கு. இது எப்பவுமே ஏற்படாத மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வு. நெப்ராஸ்கா மட்டும் இல்லாமல் லாவா, கெனசாஸ் அது மாதிரி பகுதியில் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமெரிக்க மெட்ராலஜிகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது டோட்டலாக வந்து இது வரைக்கும் எப்பயுமே ஏற்படாத ஒரு அரிய நிகழ்வாக பார்க்குறாங்க. காரணம் வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் அதிகபட்சம் வந்து ஸ்னோ அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த சமயத்தில் இப்படி ஒரு மழைப்பொழிவு வந்து ஏற்பட்டிருக்குன்றத மிக ஒரு அரிய நிகழ்வாக பார்க்குறாங்க. ஸோ அவங்க தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் சாண்டட் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வெதர் ப்ரெடிக்டர். இந்த வெதர் ப்ரெடிக்டர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மேலேண்டில் அடிக்கும் போதே வந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு புயலோட தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து புழுதி புயலோட தாக்கம் வந்து மிக அதிகமாக இருந்திருக்கு. இந்த புயலோட தாக்கங்கள்லாம் தொடர்ந்து நீங்கள் எல்லா வீடியோ காட்சிகளும் பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு தாக்கத்தையும் அங்கே இருக்கிற மக்களை வந்து டோட்டலாக அடியோடு அவங்களோட இயல்பு வாழ்க்கையை நிறைய பாதிக்கப்பட்ட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புயல் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது தெரியும் அந்த புழுதி புயல் வந்து எந்த அளவுக்கு அடர்த்தியாக டென்சிட்டியாக அந்த ஏரியாவே டோட்டல் ஏரியாவை வந்து கவர் பண்ணியிருக்கு அப்படின்றது கிளியராக தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ காட்சிகள் தான். இந்த வீடியோ காட்சியில் இருக்கிற இந்த புழுதி புயல் ஒருத்தர் காரில் போகும்போது ட்ராவல் ஆகும்போது எந்த அளவுக்கு ஒரு அடர்த்தி ஆகுது. ஒரு காரு இன்னொரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்களால கொண்டு போகவே முடியல. அந்த அளவுக்கு ஜீரோ விசிபிலிட்டின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக எல்லாருமே இருந்த இடத்துல நிறுத்தியிருக்கிறாங்க. நிறுத்தின விளைவாக நிறைய ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹைவேஸ் ஓரம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ட்ரக்குகள் வந்து அப்படியே உருண்டு காணப்பட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரக்கில் இந்த டிரைவர்களோட நிலைமை வந்து இன்னுமே வந்து கேள்விக்குறியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அமெரிக்காவை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உள்ளாக்கியிருக்குன்றாங்க. இன்னுமே வந்து நேஷனல் வெதர் ஃபோர்காஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மீண்டும் இது வந்து வேறு ஒரு டெர்னாடோஸ் உருவாவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. மக்கள் கொஞ்சம் சேஃபாக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்களும் வானிலை அறிக்கையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ போன வாரம் ஏற்பட்ட அந்த புயலோட பாதிப்பு, அதே மாதிரி இந்த வாரம் பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு புழுதி புயல், அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்றதுல அமெரிக்க மக்கள் மிகப்பெரிய ஆச்சத்திலே ஒழுங்கியிருக்காங்க. ஸோ மீண்டும் வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். காரணம் அடுத்த பதிவு பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு பிலிப்பைன்ஸில் இன்றைக்கே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தாக்கம் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு பேரழிவை உண்டு இருக்குது. அங்கே இருக்கிற அரசு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அவங்களுமே வந்து மக்கள் நிறைய பேர் வந்து காப்பாற்றிட்டே இருக்கிறாங்க. பட் மழை வந்து தொடர்ந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றின வீடியோ காட்சிகள் எல்லாமே நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ காட்சி நீங்கள் கிட்டத்தட்ட நேரில் இருந்து பார்த்த மாதிரி ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தியிருக்கோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.